பண்ணுறாங்கன்னா இந்த க்ளோவிங் பிளாக் இருக்குல்ல அதை வச்சு ஒரு போர்ட்டல் மாதிரி உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு வந்து ஆவில் எடுத்துகிட்டு அதில் வந்து வாட்டர் எடுத்துகிட்டு போர்ட்டல் வாட்டர் அப்படின்னு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வந்து அந்த போர்ட்டலில் வச்சா ஏன்னா நீங்களே பாருங்களேன், டைமண்ட் வேர்ல்டுக்கு போயிடுறாங்க. ஃபுல்லாக டைமண்டாக இருக்குது. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நானும் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கெட்டாக இருந்துச்சுன்னா அந்த போர்ட்டல் பிளாக் வந்து கட்டிகிட்டு இருக்கேன். கெட்டதுக்கப்புறமா நம்ம ஆவில் எடுத்து இது பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அந்த இதை ஆவில் எடுத்துகிட்டு அடிக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போர்ட்டல் வாட்டர்னு அடிக்கலாம். அடிச்சுட்டு வந்து ஒரு ஸ்லாஷ் மாதிரி இருக்குங்க, அதை கீழே போட்டிங்கன்னா வருமா அப்படின்னு வரும் அப்படின்னு இந்த வீடியோவில் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே ட்ரை பண்ணலாம். அது வந்து போர்ட்டல் வாட்டர் அப்படின்னு போட்டாச்சு. சரி ரைட்டு. இப்போ தண்ணியை எடுத்து ஊற்றி பார்ப்போம். தண்ணியை எடுத்துகிட்டு மேலே கூடி ஊற்றி பார்ப்போங்க. ஓகே, இங்கே தான் ஊற்றுறான் அந்த யூடியூபரு. ஊற்றிட்டு இப்போ உள்ளே போகிறேன். ஃபேக்கு ஓகேவா. இது போன்ற பல இதை நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.